இப்போ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலேருந்து கொல்லி ஹில்ஸ் போயிருக்கிறோம். கொல்லி ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து மொத்தம் 55 கிலோமீட்டர் வருது. மொத்தம் 70 ஹேர்பின் பெண்ட் இருக்குதுன்றாங்க. சரி போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லி ஹில்ஸ்க்கு இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 32 கிலோமீட்டரில் தான் இருக்கணும். நம்ம இந்த அடிவாரத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செழிப்பான ஒரு பூமியாக இருக்குங்க. போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சை பசேல் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அப்புறம் பாக்கு, வாழை மரம் இதுதான் பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கொல்லிமலைக்கு ஏற போகிறோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கோம் நம்ம. இந்த 30 கிலோமீட்டருக்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 70 ஹேர்பின் பெண்டுங்க. ஃபாரஸ்ட் செக் போஸ்ட். ஏறும் போது எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டே வரல, பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டீப்பாக இருக்குது ஏற்றமே. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 70 ஹேர்பின் பெண்டு. இப்போ ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டு இப்போ ஏற போகிறோங்க. கொல்லிமலையுடைய சீ லெவல் பார்த்தீங்கன்னா அபவ் 4300 ஃபீட்டுங்க. இது டோட்டல் ஸ்கொயர் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 280 ஸ்கொயர் கிலோமீட்டர் கொல்லி ஹில்ஸ் அமைஞ்சிருக்குங்க. கொல்லி ஹில்ஸ் வந்து ஈஸ்டர்ன் காட்ஸில் ஒரு பகுதியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பாம்பு அடிச்சிருக்காங்க. கட்டுரைன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 31st ஹேர்பின் பெண்டில் இங்கே ஒரு பார்வையாளர் மையம் இருக்குது. ஸோ அங்கே நின்றுட்டுருக்கோம். சீனரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ரோடுலாம் பார்த்தீங்கன்னா செம டேர்னிங்கு, ரொம்ப ஷார்ப் ஹேர்பின் பெண்டு. கொஞ்சம் தூரத்துக்கே பார்த்தீங்கன்னா டேர்னிங் வந்துகிட்டே இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், கீழே டவுன் ஹில்லில் இருக்கிற ஊரெலாம் தருது. இங்கே கொல்லி ஹில்ஸுன்னு எப்படி பேர் வந்துச்சிங்கன்னா, இங்கே மலையை பாதுகாக்கிற கடவுள் கொல்லிப்பாவை அப்படின்ற நேமை தழுவி தான் பார்த்தீங்கன்னா கொல்லிமலைன்னு பேர் வந்ததுங்க. இங்கே இந்த கொல்லிமலையில் ஃபுல்லாக நிறைய ஹெர்பல் பிளான்ட்ஸ் இருக்குங்க. இது சுற்றி ரொம்ப அரிய வகை மூலிகை கூட பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சித்தர்களில் இந்த அரிய வகை மூலிகையிலேருந்து மருந்து தயாரித்து ஒரு சில நோய்களை குணப்படுத்தினதாகவும் சொல்கிறாங்க. இப்பயும் பார்த்திங்கன்னா ஒரு சில சித்தர் குகைகள்லாம் இன்னுமே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொல்லிமலையை ஆண்டுட்டு இருந்த மன்னர் பேர் பார்த்திங்கன்னா வாழ்விலோரி. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா above 1000 meters sea level la irukronga. I got you and your vibes in my mind, I can't get them out no matter how hard I try. I need you and your heart next to mine, yeah I'm all about keeping it you and I. When you're here you spark chemical reactions, your aura strikes like lightning, got no ஸ்ட்ரெயிட்டாக போனால் அரப்பள்ளீஸ்வரர் கோயில் 16 கிலோமீட்டரு, லெஃப்டில் போனால் குழி வளவு ஒத்தக்கடை. ஸ்ட்ரெயிட்டாக தான் படகு இல்லம், செம்மேடு,
எல்லாம் இருக்குது. அருவி ஸ்ட்ரைட் தானே? அருவிக்கு போகிறது ஸ்ட்ரைட்டு இப்படி போகலாமா? நேரடி அது பக்கம். தண்ணி வருதுங்களா? இதில் போனால் 2 பக்கம். இங்கே போனால் இங்கே பக்கத்தில் ஒரு அருவி இருக்குது. இங்கேருந்து போகிற ரூட்லேயே தண்ணி எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கா இல்லாட்டி எப்பயாவது வராமல்? அது எப்பவுமே வரும். எப்பவுமே வந்துட்டு இருக்குங்களா? தண்ணி வராது. சரி சரி, எப்படியே போயிடலாமா? வா, நல்லா இருக்கு. இந்த சோளக்காடு வழியாக உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெப்பர் பிளான்டேஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக் மரம் தாங்க. அங்கே தூரமாக தெரியுது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக் மரம் தான் வச்சுருக்கிறது எல்லாமே. இது 8 கை அம்மன் கோயிலாமா? ஆஹா, இல்லை ஃபால்ஸு. அப்படிங்களா? அப்போ மாசிலமணி கிராஸ் பண்ணி இங்கே போனால் என்ன வருதுங்க? இந்த பக்கம் அருவி எதுவும் இல்லைங்களா? சரிங்க சார், சரி, ஓகே. அங்கே பார்த்தீங்கன்னா அரப்பள்ளீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டா 4 கிலோமீட்ரு, மாசிலா அருவியும் லெஃப்ட்டு 5 கிலோமீட்டர். அந்த ரைட்டில் போனோம்னா செம்மேடு, பொட்டானிக்கல் கார்டன், அப்புறம் போட் ஹவுஸா. இப்போ நம்ம போயிட்டுருக்க அரப்பள்ளீஸ்வரர் டெம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க. கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு மேலே பழமை வாய்ந்த கோயில். அதை கட்டினவர் பார்த்திங்கன்னா வாழ்வில் ஓரி அப்படின்ற மன்னர் பார்த்திங்கன்னா சிவனுக்காக கட்டின கோயில் அது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த கோயிலை தாண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக வேண்டியது இருக்குங்க. அரப்பள்ளீஸ்வரர் கோயில் அந்த சைடுன்னு போட்டிருக்கு. அப்படியா? மாசிலா அருவி இருக்குது சார். ஆகாய கங்கை இந்த சைடுங்களா? ஓகே சார், ஓகே. இப்போ இந்த ஆகாய கங்கை ஃபால்ஸ்க்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2 வீலருக்கு 20 rupees சார்ஜ் பண்ணுறாங்க, காருக்கு பார்த்தீங்கன்னா 50 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ஏதோ டெம்பிள் வந்தாச்சு, அரப்பள்ளீஸ்வரர் டெம்பிள். இந்த கோயில் தான் பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் பழமையான கோயில். அரப்பள்ளீஸ்வரர் டெம்பிள் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் பண்ணுவாங்க. இங்கே இது எதை வச்சு பண்றாங்க? முடவாட்டு கிழங்கு. கிழங்கு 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 வச்சிங்களா? முடவாட்டு கிழங்கு, முடகொட்டை கிழங்கா? ஆட்டுக்கல் சூப்பர் வருது. முடவாட்டு கிழங்கு, ஆல் சூப்பர் வாசனை வருது. தூதுவேலு. ஓஹோ, இந்த கிழங்குங்களா? சாப்பிட்டு போறியா? மூலிகை சூப் ட்ரை பண்றேன். அப்படி சேம் ஆட்டுக்கல் சூப் போல இருக்குது. உடம்பு நல்லது. இந்த சளி, இருமலுக்கு, இந்த காஸ்டபிளுக்கு முடிச்சு 1 மணி நேரத்தில் பசி எடுக்கும். எப்படி செஞ்சீங்க இந்த சூப்? அது முடவாட்டு கிழங்கு, தூதுவேலு, வெள்ளாரை,
மசுக்கு சித்திரத்தை முடக்கட்டான் மிளகு சீரகம் சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சி மஞ்சத்தூள் உப்பு கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு கொதிக்க அப்படியே போட்டு கொத்தமல்லி கட்டி டிக்கெட் இருக்குங்களா உள்ள போகிறதுக்கு எவ்வளோ 30 1200 படி இறங்கி சார் முடியுமானா போங்க இல்லைன்னா மினிமம் அப்படிங்களா இந்த ஈர்க்கம் பாருங்க அதெல்லாம் ஏதாவது மூட்டு வலி இருந்தால் போக வேண்டாம் 1200 படி இறங்கி ஏறணும் மினி ஃபால்ஸ் வேணா போகலாம் போயிட்டு வரதுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடும் ஆமாம் உடம்பு செக் பண்ணி பார்த்துறேன் எப்படி இருந்து பாருங்க அப்படி இல்லை முடியலன்னா கூட பாதியில் கூட ரிட்டர்ன் வந்து முடியலன்னா பாதிலே ரிட்டர்ன் வந்துருங்க ரொம்ப பயமுத்துறாங்களே நான் சொல்லி தான் அனுப்புறோம் புரியுது எனக்கு புரியுது நீங்க சொல்றது இருப்போம் முடியலங்கிறத நாங்கள் அனுப்புறோம் அதுக்காக சொல்ல வரோம் போயிட்டு அது ஒரு 2 மணி நேரம் ஆயிடுமா அரை மணி நேரம் அறுபது இல்லைங்களாமா ஏறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பிடிக்கலாம் 2 மணி நேரம் டைம் அதுக்கு மேலே உங்கள் கையில் தான் இருக்குது காசுன்னு கொடுக்கணுமா இந்தாண்ணா 2 சின்ன சகல் மறைக்குது ஒரு மாதிரி காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி வரையும் தானே சாயந்தரம் காலைல 6 மணிலேருந்து 6லேருந்து சாயந்தரம் 3 மணி வரையும் தான் டைமிங் உள்ளே இருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை ஃபால்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கோம் பார்க்கறதுக்கு இன்னும் இதாக இருக்கு ஆனால் உள்ள நுழையும்போது பார்த்தீங்கன்னா அலர்ட் பண்றாங்க நல்லா அலர்ட் பண்றாங்க வரும்போதெல்லாம் நடக்க முடிஞ்சா போங்க எல்லாம் போவாதுன்றாங்க பார்க்கலாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எங்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னு செக் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட போக ஒரு 1200 படி திருப்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு ஒரு 2200 படி இறங்கணும் ஏறி இறங்கணும் ஸோ எங்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னு சொல்லிட்டு செக் பண்ணிடுறேன் இப்போ போயிட்டு மூட்டு வலிக்கிறவங்களாம் போவாதீங்கன்றாங்க பார்க்கலாம் அந்த ஹெல்த்துக்கு தான் ஒரு சூப்பு குடிச்சிட்டு வந்துட்டார்ல பையன் பண்ணி அதுவே உனக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்துரும் நீ குடினா குடிக்க மாட்டேன்ட்ட சரி இப்போதான் பைனாப்பிள் சாப்பிட்டனால தான் சரி வேண்டாம் போயிட்டு வந்து சாப்பிட்டா ஒரு நல்ல ஒரு ஏப்பம் அதான் சொன்னாங்க கேஸ்ட்ரிக்கு சளி இருமல் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னாங்க அவங்க படி பாருங்க எவ்வளோ ஸ்லோப்பாக அப்படியே இறங்குது பாருங்களே எப்பா அதுவும் படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குங்க படி ஆமாம் எல்லாம் எப்பயோ வாழ்க்கையில் ஒரு முறை பார்க்க போகிறோம் இதுக்கு போது பார்த்து படிக்கட்டில் சிறுசாக பாரு இறங்க முடியல இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300 படி நடந்து வந்தோம் இப்போயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக ஆரம்பிச்சிடுச்சு கால் இறங்கி வர்றது தான் இன்னும் மேலே ஏறும்போது இன்னும் எப்படி இருக்குன்னு தெரியல சொல்லி அமிச்ச மாதிரியே தான் இருக்குது நடக்க முடிஞ்சால் மட்டும் போங்க அப்படின்னாங்க இறக்கம் தானே ஓரளவுக்கு இறங்கிடுவோன்னு நினச்சேன் ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் ஏன்னா ரொம்ப டயர்டாகிடும் ஒரே ஸ்ட்ரெச்சில் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உக்காந்துட்ருக்கோம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக டைம் பார்த்திங்கன்னா இப்போ 12 o'clock ஆகுது சுத்தூரும் காடாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா வெயில் தெரியுது அனல் அதுவும் இறங்கி வந்தது வேறு டயர்ட்னஸ் தெரியுது சில்னஸ் எல்லாம் இல்லை எங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸோடைய சத்தம்லாம் நல்லாவே கேட்குதுங்க பார்ப்பா எங்கேருந்தே தெரியுது ஃபால்ஸு பார்த்தியா இருங்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட போனாலும் தெரியும் எங்களுக்கு தெரியுது இருங்க தெரியுதுங்களா லைட்டாக தெரியுது அந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா கேமராவுக்கு மறைச்சிட்ருக்கு இங்கே தெரியுது பாருங்க ஃபால்ஸ் டெய்லி ஏறி இறங்கணுமா எந்த உடம்புக்கு எந்த வியாதியும் வராது அப்பா டெய்லியா இந்த படியா ஆமாம் மசில்ஸ்லாம் டைட் ஆகிட்டதுனால பார்த்தீங்கன்னா இப்போவே காலில் ஒரு மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரியே இருக்க மாட்டேங்குது கால் மசில்ஸில் இவ்வளோ தூரம் இறங்கி வந்தாங்களே அதுக்கே கால் டைட் ஆகிடுச்சு நாம் ஒன்று எடுத்து வச்சா கால் எங்கே ஸ்லிப் பண்ணிட்டு போ அப்படின்னு ஒரு இதாக இருக்குது
இருந்தாலும் கொஞ்சம் காஷியஸாக தான் நடந்துட்டுருக்கு. நடக்க முடிஞ்சவங்க நடங்க, உண்மையாகவே அவங்க சொன்ன மாதிரி. ஆனால் லைஃப்பில் ஒன் டைம் அது எப்போல்லாம் நம்மளால் முடியுதோ அப்போ வந்துட்டு போயிட்டா நம்ம பாடிலாம் ஃபிட்டாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. போங்க, அருமையாக இருக்குது, அருமையாக அவ்வளோதானே ஆயிஷா? இல்லை ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா 300 ஃபீட்லேருந்து கொட்டிட்டு இருக்குன்றாங்க. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு குட்டி ஃபால்ஸ் தருது பாருங்க. இங்கே அப்படி பண்ணி துணி மாதிரி மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கு. ஆமாம், சரி கிட்ட போய் பார்க்கலாம். நாங்கள் அந்த 400 ஸ்டெப்ஸ் வந்திருப்போம் அப்படின்ட்டு தோராயமாக கேல்குலேட் பண்ணிட்டு வந்தோம். எல்லாம் மிரட்டணும் பயந்துருந்தாங்க. ஆமாம், எல்லாம் மிரட்டிட்டாங்க, பயந்துருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ வந்தது தெரியல, போனது தான் கொஞ்சம் எதாவது டயர்டாக தெரியுதுன்னு தெரியல. இதுவரையும் ஈஸியாக வந்துட்டான். பார்த்தீங்கன்னா அந்த கால்குலேட் பண்ணதுக்கு முன்னாடியே வந்துட்ட மாதிரி இருக்கு. ஆட்டு டிக்கெட்டு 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 டிக்கெட்டுன்னு அடிக்குது ஆட்டு. எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ்? இறங்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்காக இந்த ஒரு கஷ்டம் அனுபவிக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபால்ஸ் நல்லா இருந்துச்சு, நல்லா ஒரு வாட்டர் ட்ரீட்மெண்ட் நம்மளுக்கு. சுத்தரும் பார்த்தீங்கன்னா மழை, அது ஒரு நேச்சர் ட்ரீட்மெண்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. அனுபவம் சூப்பர். ஏறி வர்றது கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் திருப்பி எப்போயாவது போகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக போவேன். சரியாக சொன்னது.
இப்போ பார்த்தீங்கன்னா போய் குளிச்சுட்டு வந்துட்டு இன்னொரு சூப் குடிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டிமா இந்த இதெல்லாம் கொடுத்தாங்க இந்த லிஸ்ட்டு. மூலிகை சூப்பு வந்து இவங்களே ரெடிமேட் பவுடரும் விற்கிறாங்க இங்கே. சிம்பிளாக முடிஞ்சிடும். அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்துட்டுருக்காங்க. அந்த முடநீக்கி கிழங்கு, வல்லாரை, தூதுவலை, முடக்கத்தான் கீரை, மொசக்கை எல்லாம் கலந்துட்டுருக்குறாங்க. நம்ம பண்ண வேண்டியதுலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, உப்பு, மஞ்சள் இது போட்டு கொதிக்க வச்சுட்டா போதும். நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்குன்றாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்கெட் வாங்கி போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது எவ்வளோங்கம்மா? 50 ரூபாங்க. 50 ரூபாங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ இதை வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 50 rupees இது. ஸோ வீட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சூப் பார்த்தீங்கன்னா அசல் அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்குங்க. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு தெரியாது, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு நல்லா தெரியும் ஆட்டுக்கால் சூப் எப்படி இருக்கும் ஃப்ளேவர்லாம். அந்த மாதிரி இருந்துச்சு இந்த பவுடர். ஸோ அதனால் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கோம். சாத்தி அதிகமாக இருக்காது. லாவல் பழம் இது பாருங்க. லாவல் பழமா? நான் எங்கே தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். பார்க்கறதுக்குன்னா மாம்பழம் மாதிரி இருந்துச்சு. கல்லடப்பு கூட வந்து இங்கே மலையில கிடைக்கிறதுங்களா? இருக்குன்னா விலை ஏறதான். அதிகம் நல்லா அதிகம். எப்படி இருக்கு? மாவு மாதிரி டேஸ்ட். முட்டை செந்தல்காய் மாதிரி மாவு மாதிரி. இனிப்பு புளிப்பு எப்படி இருக்கு? இனிப்பு. ஆனா ஒரு பழத்தோட தொகுறு தெரியுது. பழம் சாப்பிட்டா பச்சை வாடை தெரியும் இல்லையா? தொகுறு அந்த மாதிரி பச்சை வாடை தெரியுது. சாப்பிட்டு பாருங்க. சின்னதா தாங்கம்மா. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மாம்பழம் இது மாதிரி இருக்கு. தோலோட சாப்பிடணுங்களா? சாப்பிடுங்க. லேசாக தானே இருக்குது. காவட்டுங்குது, பழமுங்குது. இது ஒரு வில்வ பழத்துக்குள்ள ஒரு டெக்ஸ்சர் வருமே அந்த மாதிரி இருக்கு. ஆனா வில்வ பழத்துடைய வாசனை இல்ல, டெக்ஸ்சர் வில்வ பழத்துடைய டெக்ஸ்சர் மாதிரி இருக்கு. கொல்லி ஹில்ஸ்லேருந்து கிளம்பி ஏற்காடு போயிருந்தோம். ஏற்காடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 118 கிலோமீட்டர் இருக்குது. ரயில்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. சாதாரணமாக நடமாடிட்டு இருக்கு பாருங்க, கோழி மாதிரி.